விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம். விற்பனையில் பார்த்தீங்கன்னா மஹிந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்களை பற்றி தான் இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம புதிய இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோவில் போகலாம். மஹிந்திராவில் 575DI பூமி புத்திரா மாடல் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2017 மாடல் வண்டிங்க. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாப் அவைலபிளாக இருக்குது, பெட்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது, ஃப்ரண்ட் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபுல் ஃபிட்டிங்ஸோட இருக்க வண்டி தான். இந்த வண்டியிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வந்து வருது. பிரேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தான். சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி. வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தான் இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா என்ன ரேட் வந்து சொல்கிறாங்கன்னா 4,80,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. 4,80,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. விலை பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்து பேசலாம், அனுசரித்து குறைத்துக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் தாங்க இந்த வண்டி வந்திருக்கு. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மஹிந்திராவில் 575DI பூமி புத்திரா மாடல் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இதே போன்ற உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், பவர் வாட்டர் டேங்க், டெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனல் மூலமாக இருக்க சேனலோட எபோட் பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட தொடர்பு வந்து கொடுத்துருக்கோம். நம்மளோட தொடர்பு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.